Good morning, students. I welcome you all for this English class. You have seen the prose, the portrait of a lady, and the poem Once Upon a Time. Now, we can see the supplementary lesson 1. The topic is After 20 Years, written by O. Henry. Before going to the subject, that is the lesson, we can see about the author. O. Henry. He is a popular American short story writer and his full name, that is original name, was William Sidney Porter. His works romanticize the life of ordinary people in New York City. So he used the pen name O. Henry. And his stories was full of excitement and thrilling, and all the stories will have a twist at the end. இவரோட கதைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக ஃபெமிலியரான ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ் அல்லது ரிலேஷன் சுச்சுவேஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கும். அண்ட் எக்ஸ்ப்ரெஸ் தி எஃபெக்ட் ஆஃப் கோயின்சிடென்ஸ், அந்த கேரக்டர்ஸை அப்படியே கோயின்சிடென்ஸ் பண்ணிகிட்டே வரும். ஆனால் கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ட்விஸ்ட், அந்த எண்டு பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத ஒரு எண்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நிறையா ஃபில்ம் கூட அந்த மாதிரி வந்திருக்கு. மங்காத்தா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த அஜித் அர்ஜுன். ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வி டிடன்ட் எக்ஸ்பெக்ட், அந்த இவங்க தான் அப்படின்றதே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு த்ரில்லிங் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஸ்டோரிஸ் கொடுக்கறதுல இவர் வந்து ரொம்ப டேலண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். பட் இவருடைய ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு பார்த்தா, ஒன்ஸ் ஹி வாஸ் அரெஸ்டட் ஃபார் த எம்பராஸ்மெண்ட், அதாவது என்னென்னா எம்பெசல்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் அந்த பணத்தை வந்து என்ன பண்ணிடுவார்னா கையாடிடுவார். ஸோ அதுக்காக வந்து ஹி வாஸ் சென்ட் டு ப்ரிசன். அந்த ப்ரிசனில் இருக்கும் பொழுது அவருடைய டாட்டர் மார்கரெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க டாட்டரை வந்து பார்த்துக்கிறதுக்காக ஹீ ஸ்டார்டட் டு ரைட் ஸ்டோரிஸ். அப்போது வந்துட்டு அந்த ஸ்டோரிஸ் சின்ன சின்ன ஸ்டோரிஸ் எழுதுகிறாரு. அப்புறம் வெளியே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஐ வாஸ் நாட் கெட்டிங் எனி ஒர்க். இப்போ நம்ம ஜெயிலேருந்து வந்தாலே நம்ம வேலை எங்கேயுமே கிடைக்காது இல்லையா. ஸோ அதனால் என்ன பண்ணுறாருன்னா ஐ வாஸ் ரைட்டிங், அந்த ஒரிஜினல் நேமில் எழுதுனா எந்த ஃபெமிலியரும் ஆகாது அப்படின்றதுக்காக ஹீ ரோட் இந்த பென் நேம், அதாவது அவருடைய பேரையே சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓ ஹென்ரி அப்படின்ற நேமில் எழுதுறாரு. அந்த ஓ ஹென்ரி அப்படின்ற நேம் அவருக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட கேட்டோட பேர் அது. ஸோ அந்த பேரை வச்சுட்டு இவர் வந்து என்ன பண்ணார், ஓ ஹென்ரி அப்படின்ட்டு எழுதுறாரு. ஸோ இவருடைய அந்த ஃபிக்ஷன் சொல்லுவாங்க, அந்த என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அந்த இமேஜினரி ஸ்டோரிஸ், அதில் வந்துட்டு ரொம்ப டேலண்டடாக இருக்கிறனால இவருடைய ரைட்டிங்ஸ் எல்லாமே அந்த எண்டும் வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு எண்டாக இருக்கிறனால அந்த ஸ்டோரிஸ் நல்லா வந்து எல்லாமே வந்துட்டு இட் வாஸ் கெட்டிங் சக்ஸஸ். இஸ் சம் ஆஃப் ஸ்டோரிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா தி கிஃப்ட் ஆஃப் மேகி அப்படின்னு சொல்லுவாங்க, அடுத்து த லாஸ்ட் லீஃப், த ரேன்சம் ஆஃப் ரெட் சீஃப் அண்ட் ஆஃப்டர் 20 years அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திஸ் ஸ்டோரி ஆல்சோ டீல்ஸ் வித் எ ட்விஸ்ட் அட் த எண்டு. நம்ம கதை போக போக நம்ம அது என்ன ட்விஸ்ட்டு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அண்ட் ஹிஸ் ரைட்டிங்ஸ் இஸ் விவிட் அண்ட் ஹீ இஸ் குட் அட் யூஸிங் irony, metaphor, metonymy and exaggeration, making the story full of fun. அவருடைய கதைகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஜாலியாக போகிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்க மாதிரி இருக்கும், அப்படியே ஃபன்னாக போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் சீரியஸாக போகிற மாதிரி இருக்கும். அந்த எண்டில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ட்விஸ்ட்டாக இருக்கும், we don't expect. So here the whole entry is short story
After 20 years was first published in the Sunday edition of the New York World in 1905. அப்புறம் சின்ன சின்ன பத்திரிகைகளுக்கு அவர் எழுத ஆரம்பிக்கிறாரு. அதில் வந்த ஒரு ஸ்டோரி தான் ஆஃப்டர் 20 இயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. The story was included in the 1906 anthology The 4 Million, and it has since been republished in many short story collections. A few of his other popular stories, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த அவருடைய கதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா The Gift of Maggie அப்படின்னு சொல்லுவாங்க, The Cop and the Anthem அப்படின்னு, The Ransom and the Red Chief அப்படின்னு, and Retrieved Reformations and the Third Ingredient அப்படின்றதுல இவருடைய பப்ளிகேஷன்ஸில் கொஞ்சம் பாப்புலரான ஷார்ட் ஸ்டோரிஸ், சின்ன சின்ன கதைகள் தான் இதெல்லாமே. ஸோ இதில் கிஃப்ட் ஆஃப் மேகி பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டான இருக்கும். தென் த லாஸ்ட் லீஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் அதே மாதிரி தான் 2 ஃப்ரெண்ட்ஸோட கதைகள். முக்கால்வாசி இவர் வந்து அந்த ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அதை வச்சு தான் இவர் ஸ்டோரிஸே எழுதுறார். ஸோ இவர் ஸோ பாப்புலர் அண்ட் ஹி வாஸ் டைடு பிகாஸ் ஆஃப் டயபெட்டிஸ். அவர் வந்து 1910 இவர் இறந்து போகிறாரு. அவருடைய பர்த் டேட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் September 11, 1862. ஸோ ஹி வாஸ் இதுக்கப்புறம் வந்து இவர் எழுதின கதைகளுக்கு அப்புறம் வரக்கூடிய இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த அவார்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஓ ஹென்ரி அவார்டு அப்படின்றது அந்த ஃபிக்ஷனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு, இது இவருடைய பேரில் அதை கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஹி பிகம் வெரி பாப்புலர். In New York City he wrote 381 short stories. ஸோ அங்கே வந்து அந்த மேகசைனில் வந்து அவர் நிறைய எழுத ஆரம்பிக்கிறார். தென் ஸோ திஸ் வாஸ் த இன்ட்ரொடக்ஷன் ஆஃப் தி ஆத்தர். அவர் வந்து ரொம்ப அந்த ட்விஸ்டிங் அந்த எண்ட், அந்த கதைகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அந்த நம்ம எதிர்பார்க்காத ஒரு முடிவாக அதில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டார்ட் வித் த லெசன் ஆஃப்டர் 20 years. ஸோ இதில் வார்ம் அப் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், வாட் யூ எக்ஸ்பெக்ட் யுவர் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் டு டூ ஃபார் யூ. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா உங்களுக்காக என்ன செய்ய நீங்கள் ஆசைப்படுவீங்க அப்படின்றத வந்து அந்த பெட்டல்ஸில் எழுத சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து என் ஃப்ரெண்டு இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இதை செய்யணும், அதை செய்யணும், அப்படி நம்ம நிறையா கனவுகள் வச்சுருப்போம் இல்லையா. ஸோ that is it. Then find out when the International Day of Friendship is celebrated. So do you know when the International Day of Friendship is celebrated? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இன்டர்நேஷ்னல் லெவலில் ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படின்னும் போது the answer is July 30th. So International Day of Friendship is celebrating all over. And இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, how is that day celebrated? இது அப்போது அந்த டேஸ் வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் டே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ how will you celebrate it? நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்க அதை அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் உங்கள்கிட்ட என்ன மாதிரி பதில்கள் வரும் அப்படின்னா, நீங்கள் என்ன நம்ம சாதாரணமாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுவோம், வாட்ஸ்அப்ஸ் அனுப்புவோம், எஸ்எம்எஸ் பண்ணுவோம், க்ரீட்டிங்ஸ் பண்ணுவோம், இல்லை மோரோவர் வீடியோ கால் பண்ணி பேசுவோம், இல்லை கால் பண்ணி பேசுவோம். ஸோ திஸ் வாஸ் அந்த டெக்னாலஜினால நம்ம வந்து எங்கேயும் போக முடியாத சூழ்நிலைகளில் நம்ம இந்த மாதிரி பண்ணுவோம். இப்போ சப்போஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்னா we will go to a house and meet together. அப்படி நம்ம கொண்டாடுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி எங்கேயாச்சும் ஹோட்டல் போவோம், சாப்பிடுவோம், இந்த மாதிரி தான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் டேவை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போது இந்த ப்ராவர்ப் ஒன்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். வாட் இஸ் தேட்னா, ஃபெமிலாரிட்டி ப்ரீட்ஸ் கண்டெம்ப்ட் அப்படின்னு. இதுக்கு வந்து என்னாச்சும் சொல்ல முடியுமா அப்படின்னு. ஸோ நம்ம இப்போ இதுக்கு ஒரு எக்ஸ்பேன்ஷன் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத மெயின் டாப்பிக்காக இந்த லெசனே. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி we can see now. ஸோ இந்த ஒரு பேசேஜை நம்ம கொடுக்கலாம். இப்போது அதில் நம்ம எலாபரேட்டாக நம்ம பேசலாம். ஸோ ஜென்ரலாக பேசணும் அப்படின்னு சொன்னால், we have come across friendship இல்லையா, ரைட் ஃப்ரம் அவர் சைல்ட்ஹுட். நம்ம சைல்ட்ஹுட்லேருந்து நம்ம வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸை நம்ம க்ராஸ் பண்ணி வந்திருப்போம் இல்லையா. அந்த இப்போ நம்ம ஒரு ஃப்ரெண்டை நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் we will select them with a similar taste அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு ஏற்ற மாதிரி அப்படி இருக்கவங்க தான் நம்ம ஃப்ரெண்டாக. இப்போ நம்ம 2 பேருக்கு ஒரே மாதிரி தாட் இருக்குது அப்படின்னா we will become a friends. ஸோ அந்த மாதிரி அடுத்தது சிமிலர் டேஸ்ட் சொல்லுவோம், இல்லைனா ஃபீலிங்ஸ் சொல்லுவோம், இல்லை ஹேபிட்ஸ், சம்திங் அட்ராக்டிங் இட். அது நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாறுவோம் அப்படின்னு.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் we can come across நிறையா கேட்டகரிஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம் எதுலன்னா ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸை நம்ம மெயின்டைன் பண்ணுவோம், இல்லைன்னா காலேஜில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக கிடைப்பாங்க. அதர்வைஸ் we will get in the office or in neighbor இல்லையா. அந்த நெய்பர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்ட் டைம் அப்படின்ற மாதிரி தான் இல்லையா. ஸ்கூல்ஸில் காலேஜு அந்த மாதிரி இடத்துலலாம் நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா இட் வாஸ் நாட் அ பெர்மனன்ட். ஒரு சிலர் வந்து லைஃப் லாங் பெர்மனண்ட்டாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. பட் சம் அதர்ஸ் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி we will change. ஸோ திஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இஸ் டெம்ப்ரரி அப்படின்னு சொல்கிறாங்க. எதுனா அந்த ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸ், நெய்பர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சும்மா டெம்ப்ரரிக்கு தான் அப்படின்றாங்க. அதாவது நம்ம ஒரு பிளேஸ் இந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது we don't continue that, அதை நம்ம கண்டினியூ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் த நெக்ஸ்ட் டைப் ஆஃப் ஃப்ரெண்ட் அது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் டைம், அதாவது ஷார்ட் பீரியடில் நம்ம கிடைக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள்லாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் இந்த ட்ரெயினில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது அந்த ஷார்ட் பீரியட் கொஞ்சம் ஒரு லாங் ஜேர்னியில் போகும்போது அவங்கக்கிட்ட நம்ம பேச்சு கொடுத்து we will get friendship through them. இப்போ மீடியாஸ் இருக்குது, கம்யூனிகேஷன்ஸ்க்கு நிறையா இருக்குது. ஸோ அதுலேயும் மெயின்டைன் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ட்ராவலிங்கில் ஆகக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் they will share their foods, அந்த ஃபுட்டு மெட்டீரியல்ஸ் மற்ற எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஜேர்னி ஓவர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ரொம்ப க்ளோஸாக இருப்போம். சரி, நம்ம அவங்களுக்கு நம்ம இதாக இருப்போம், துணையாக இருப்போம், நம்மளுக்கு அவங்க துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட், தட் இஸ் ஷார்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அந்த தாட், அந்த அதில் நம்ம ஃப்ளாஷ்பேக் நினச்சி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஐயோ நம்ம அங்கே போகும்போது அவங்கள பார்த்தோமே, தட் ஃபீலிங் வாஸ் ஸோ நைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு தாட்டு வரணும். இப்போது சம்மே கண்டினியூ இல்லையா. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டினியூ பண்ணுவாங்க. அதாவது அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப டீப்பாக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அதை கொஞ்சம் நாள். பட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இட் வாஸ் ஃபார் பார்ட் டைம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சிலர் ஒரு 10% அப்படின்றது தான் அந்த லாங் லாஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ், ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் தான், பட் இட் வாஸ் லாங்கிங் ஃபார் ஷார்ட் பீரியட் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் அனதர் டைப், அப்படி இன்னொரு டைப் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அந்த ஸ்கூல் லைஃப்பில் இருந்து அப்படி கண்டினியூஸாக போவாங்க பார்த்துருக்கீங்களா. ஃப்ரம் த சைல்ட்ஹுட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேஜிஸில் ஸ்டார்ட் பண்ணி டில் த ஸ்கூல் லைஃப் அண்ட் காலேஜ் லைஃப் அண்ட் த அதை நெக்ஸ்ட்டு ஜாப், அதில் கூட எல்லாமே கண்டினியூ ஆகிற சில ஃப்ரெண்ட்ஸு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லையா. அண்ட் இட் வில் வெரி அஃபெக்ஷனேட், அதாவது இந்த சைல்டுஹுட்டில் இருந்து லாங் லாஸ்ட் வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இட் வாஸ் ஸோ நைஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அப்படியே வந்து நீ இந்த உனக்காக நான் யாரையும் வந்து இது பண்ணிக்க மாட்டேன், யாருக்காகவும் நான் ஒன்று விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டீப்பில் இருப்பாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அது டீப் ரூட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வேர் ரொம்ப ஆழமாக இருக்குது, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப ஆழமானது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ தட் ஒன். ஸோ எ ஃப்ரெண்ட் who readily accepts your needs and tries to help you, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து டக்குன்னு என்ன ஒரு பிரச்சனைனாலும் they will come and ready to help you. ஸோ இப்போ ஒரு கொஸ்டின்ஸ் what is that means, a true friends அப்படின்னா எப்படி இருக்கணும், a true friend அப்படின்னா யார் அப்படின்ற கொஸ்டின்ஸ்க்கு how will you answer here. a true friend அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா they will always guide you in your right direction. அதாவது நம்ம தப்பு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் they will indicate that, அதை சொல்லி அதை வந்து they will make it to right way. அதை விட்டுட்டு வழியிலே வராங்க அப்படின்னு சொன்னால் they are making you to go wrong in a way இல்லையா. ஸோ அது வந்து நம்மளுக்கு ட்ரூ ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஸோ நீங்கள் சேடாக இருக்கும்போது they will also become sad and distress. ஸோ அந்த மாதிரி கைண்டு ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இனி நீங்கள் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, இஃப் யூ ஆர் ஹாப்பி தே வில் ஆல்சோ ஹாப்பி, இஃப் யூ ஆர் சேட் தே வில் ஆல்சோ சேட், இஃப் யூ நீட் ஹெல்ப் தே ஆர் ரெடி டு ஹெல்ப். ஸோ தீஸ் கைண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வாஸ் ரேர் இன் டுடேஸ் லைஃப். இப்போது அந்த ட்ரூ ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, தே நெவர் எக்ஸ்பெக்ட், எதுவுமே உங்ககிட்ட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. இது செஞ்சால் அவன் செய்வான் அப்படின்றதே அந்த இதில் இருக்கவே இருக்காது அப்படின்றாங்க.
பட் இதில் வந்து என்னென்னா அந்த டை அப் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு ஒன்றுனா நான் ஓடியாருவேன், எனக்கு ஒன்றுனா நீ ஓடியாருவேன், ஆனால் உனக்கும் எனக்கும் வந்து எதுவுமே நம்ம வந்து எதிர்பார்ப்பு இல்லை அப்படின்றது தான் த ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹியர் அண்ட் அதே மாதிரி அவங்களுடைய சோகங்களை வந்து உனக்கு காட்டிக்க மாட்டாங்க, அவங்களுடைய சோகங்களை காட்டிக்க மாட்டாங்க. பட் இஃப் யூ ஆர் அ ட்ரூ ஃப்ரெண்ட் யூ வில் ஐடென்டிஃபை த சுச்சுவேஷன்ஸ். அவங்களோட சுச்சுவேஷன் என்ன அவங்க மூஞ்ச வச்சே சொல்லுவாங்க இல்லையா, ஃபேஸ் இஸ் இண்டெக்ஸ் ஆஃப் த மைண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க ஃபேஸை வச்சு இஃப் யூ ஆர் அ ட்ரூ ஃப்ரெண்ட் யூ வில் ஐடென்டிஃபை, என்ன பிரச்சனை அவன் மூஞ்சி இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். ஸோ அந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்றத நம்ம கேட்டு கேட்டு தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் அதை ரெமெடி பண்ணுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அதை வந்து தட் இஸ் த ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திஸ் வாஸ் த கைண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 3 டைப்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதாவது நம்மளுக்கே தெரியும் இல்லையா, நீங்கள் வந்து இப்போ சின்ன ஸ்கூல் லைஃப்பில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அடுத்தது வந்து பார்த்தா ஹையர் கிளாஸஸ்க்கு வந்தோடனே அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் கிடைக்கும். இப்போ நீ வேறு ஸ்கூல்லேருந்து இந்த ஸ்கூலுக்கு வர அப்படின்னு சொன்னால் இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும். ஸோ அந்த பாண்டிங்கும் இருக்கும், இந்த பாண்டிங்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு 2 பக்கமும் நம்ம டேலி பண்ணிகிட்டே வருவோம். ஸோ அவங்களுக்கு ஒன்றுனா எங்கன்னா பட் அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபார் அ ஷார்ட் பீரியட் கொஞ்ச நாள் நம்ம அப்படியே பேசிகிட்டே இருப்போம், இது பண்ணுவோம். அப்புறம் அப்படியே நாளடைவில் இஃப் யூ ஆர் சேஞ்சிங் த பிளேஸ் அண்ட் யூ ஆர் அடாப்டிங் டு அ நியூ பிளேஸ் மீன்ஸ் கிராஜுவலி யூ வில் லீவ் தட். அதாவது அதை விட்டுடவும் மாட்டோம். என்றைக்கோ ஒரு நாள் வந்து இஃப் யூ வாண்ட் டு விஷ் தம் யூ வில் விஷ் தம் ஃபார் தியர் பர்த்டே அண்ட் அந்த செலிப்ரேட்டிங் டேஸில் வந்து நீங்கள் விஷ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டச் தான் நம்ம அவங்கக்கிட்ட வச்சுருப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஷார்ட் பீரியடில் இருக்கக்கூடியது என்ன, வென் யூ ஆர் ஜேர்னி, வென் யூ ஆர் ட்ராவலிங், அப்போ வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எ ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும்போது whenever you need help or whenever you need, so they will be ready to help you. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இட் இஸ் வெரி ரேர் டுடே. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெரி ரேர். இந்த ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா வெரி ரேர் பிகாஸ் ஆஃப் த டைவர்ஷன்ஸ். நிறையா டைவர்ஷன்ஸ் இருக்குது இல்லையா, அதையும் மீறி இப்போ நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஸோ அந்த ஸ்கூல் லைஃப்பில் இருந்து லாஸ்ட் வரைக்கும் அவங்க டில் லாஸ்ட் அந்த இது எண்ட் வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா தே வில் பி ஸோ ஸ்ட்ராங் திக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கனாலே தெரியும். அதே மாதிரி நீங்கள் ஸ்கூல் லைஃப்லேருந்து கண்டினியூஸாக வரோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு இதுவுமே நம்மளுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ வென் யூ ஆர் இன் நீட் சொல்லுவாங்க இல்லையா, a friend in need is a friend indeed அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு எப்போல்லாம் நம்ம ஒரு அவசரத்துக்கு நம்ம அப்பா தெய்வம் மாதிரி வந்து உதவின அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ தட் கைண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஆல்வேஸ் ரெடி டு ஹெல்ப் யூ. அட் த சேம் டைம் இஃப் யூ ஆர் டூயிங் ராங் they will be ready to டேர்ன் யூ இன் அ ரைட் வே. உன்னை நல்வழிப்படுத்துறதுக்கு அவங்க ரெடியாக இருப்பாங்க. ஸோ இவ்வளோ டீட்டெயிலாக எதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் திஸ் ஸ்டோரி ஆஃப்டர் 20 years அப்படின்னு பார்த்தா இட் இஸ் நாட் த எக்கனாமிக்கல் ப்ராப்ளம் ஆர் சம் அதர் ப்ராப்ளம்ஸ். அதாவது 20 yearsக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் ஒரு இது இல்லை. இங்கே வந்து ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதாவது ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் தான், அதுவும் 2 பேர். அவர்களுடைய அபவுட் தேர் ஸ்டோரி இல்லையா, அவங்க வந்து ஆஃப்டர் 20 years ஹவு தே ஆர் அப்படின்றது. இப்போ நம்மளே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் லைஃப்பில் பார்த்துருப்போம். ஒரு 10 years கழித்து அவங்கள பார்க்கும்போது நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வாட் இட் வில் பி. ஸோ தட் கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் நரேட்டட் ஆஸ் அ ஸ்டோரி பை ஓ ஹென்ரி. ஸோ நம்ம இந்த ஸ்டோரியை பற்றி டீட்டெயிலாக கம்மிங் அப் கிளாஸில் நம்ம பார்க்கலாம். சரியா? தேங்க்யூ. Have a nice day. Stay home. Stay safe. Thank you.